ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செயல் இன்ஃபோ. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக வால்பேப்பர், ரிங்டோன், நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஏதோ டைலாக் இல்லை சாங்ஸ் ஏதோ வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஃப்ரீயாகவே வைக்கலாம். அந்த ஆப் பேர் வந்து Zedge. இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து ஃப்ரீயாகவே அவைலபிளாக இருக்குது. இப்போ போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன். உள்ளார போய்க்கோங்க. உள்ளார போனோடனே இப்படி தான் இருக்கும். உள்ளார கொஞ்சம் லோடிங் ஆகிட்டு நீங்கள் லாகின் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லைனா விட்டுருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஆப் ஓகே, நான் இன்னொரு வட்டனும் ரேட் பண்ணிக்கிறேன். ஓகே, உங்களுக்கு வந்து இது ப்ரோ வெர்ஷனாக வேணுமா இல்லை வேணாமான்னு கேட்கும். ப்ரோ வெர்ஷனாலாம் வேணாம், நீங்கள் காசு கட்டாமல் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆப்பை. அதனால் நீங்கள் இன்ட்டு தந்துடுங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும்? வால்பேப்பர்ஸ் வேணுமா, வீடியோ வால்பேப்பர்ஸ் வேணுமா, ரிங்டோன், நோட்டிஃபிகேஷன் சவுண்ட்ஸ், அது மாதிரி நிறையா இருக்குது. இப்போ நான் வால்பேப்பர்ஸ் பாருங்கள். ஒரு ஹெச்டி பிரிண்டில் வால்பேப்பர் வேணும்னா உண்மையாகவே செம்மையான ஆப் இது. இப்போ பாருங்கள், பப்ஜி, பைலட்ஸ் ஆஃப் கரேபியன், இந்த மாதிரி ஆப் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் பாருங்கள் எக்ஸாம்பிளுக்கு, சாரி டூட், தலை, நோ இது தலை இல்லையே, டாம் அண்ட் ஜெரி, ஆங்க்ரி பேர்ட். இப்போ வந்து நான் எப்படி வால்பேப்பர் அது மாதிரி வைக்கிறேன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்படி போய்க்கோங்க. இங்கே கீழே செட்டுன்னு இருக்கும், செட் அமுத்திக்கோங்க. செட் அமுத்திட்டு செட் லாக் ஸ்க்ரீன் அப்படி இருக்கும், செட் வால்பேப்பர்னு இருக்கும். நான் செட் லாக் ஸ்க்ரீன் வேணால் செட் வால்பேப்பர்னு வைக்கிறேன். அழுத்திட்டனா போதும், உங்களது வால்பேப்பர் அப்லோடட் இப்படி வரும். இப்போ வெளியே வாங்க, காட்டுறேன். பார்த்தீங்களா, ஒரு ஹெச்டி பிரிண்ட் வால்பேப்பர் உங்களுக்கு வேணுமா, ஃப்ரீயாகவே கிடைக்கும் இந்த ஆப் மூலயமா. திரும்ப நான் உள்ளார போய்க்கிறேன். உங்களுக்கு எப்படி ரிங்டோன்ஸ் நீங்கள் விரும்புகிற சாங் வச்சுக்கலாம். திரும்ப கேட்குது. ரிங்டோன்ஸ்க்கு போய்க்கிறேன். ஹோம் ஸ்க்ரீன் இங்கே இது இருக்கும். இப்போ நான் தமிழில் ஏதோ ரிங்டோன்ஸ் வேணுன்னா தமிழில் மட்டும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி டைப் பண்ணியிருக்கேன், ஸோ அதை நான் அமுத்திக்கிறேன். தமிழ் வால்பேப்பர்ஸ் வந்து இத்தனை இருக்குங்கிறது நான் ரிங்டோன்ஸ் தான் வந்திருக்கேன், ஸோ நான் ரிங்டோன் சூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான ரிங்டோன்ஸ் ஓகே. ஓகே, இந்த ரிங்டோன் உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் இது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு செட் வால்பேப்பர் எப்படி நம்ம செட் பண்ணுவோம் அப்படி தான். ஜஸ்ட் நீங்கள் செட்டு மட்டும் அமுத்தினா போதும், இது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ரிங்டோனை சேவ் ஆகிக்கும். ஜஸ்ட் வால்பேப்பர் ஆல்சோ உங்களுக்கு ஒன்று சொல்லணும். வெயிட், வால்பேப்பர்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு தேவையான வால்பேப்பர்ஸ். இப்போ நான் வந்து ஸ்மோக்கிங் வால்பேப்பர் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எக்கச்சக்கமான வால்பேப்பர்ஸ் ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள், 568 வால்பேப்பர்ஸ் ஹெச்டி பிரிண்டில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஆப்பில். மரண மாதம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வால்பேப்பர் வச்சா செம்மையாக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் செட் பண்ணி பண்ணுறது தான். நோட்டிஃபிகேஷன்ஸ் என்ன இருக்குன்னு தெரியல, நான் தமிழே போய் காட்டுறேன். திரும்ப தமிழ். விஜய், மலையாளம், தமிழ், பிஜிஎம், நோட்டிஃபிகேஷன்ஸ் பாருங்க. Excuse me, boss. You have a text message. வெளிய போங்கடா. ஐயோ, ராஸ்கல்களா. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி. Excuse me, boss. மாப்பு, you have a text message. செட்டில் மட்டும் தந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் செம்மையாக ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது ப்ளே ஸ்டோரில். நீங்கள் இப்போ வேணும்னா தயவுசெய்து போய் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம செயல் இன்ஃபோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்ஸ் மற்றும் யூஸ்ஃபுல்லான ஆப்ஸை வந்து எங்கள் சேனலில் நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோம். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.